Hi friends, welcome. This is Sakthi. In the video, we will talk about ring with 0 divisor and then ring without 0 divisor for examples. Ring with 0 divisor. Okay, 0 divisor. If you look at this, a ring R is said to be, okay, R is said to be a ring with 0 divisor, with 0 divisor, if there exists, okay, if there exists element A comma B in R, okay, A comma B in R, such that AB equals 0, that implies A not equal 0 and B not equal 0. Okay, so idhe mari nammudaiya ring without 0 divisor. Idhu ring with 0 divisor, ring without 0 divisor. Okay, ring without 0 divisor. Okay, appa nammala ring without 0 divisor ku enna irukum? So ring with 0 divisor ku nama paatham, ring without 0 divisor ku a ring R is said to be ring, okay, without 0 divisor, okay, without 0 divisor, if there exit, okay, if there exit A, B equal 0, A then, okay, so A then, A equal 0 or B equal 0, okay. So, idhukku enna different appdin pathina, ring with 0 divisor, without 0 divisor, with 0 divisor appdin paakumbodhu A equal 0, ring R is said to be a ring with 0 divisor, if there is exit A comma B in A, B equal 0, okay, so idha nammudaiya key point. AB equal 0, அதுல எப்படி இருக்குன்னா A not equal 0 and B not equal 0, ரெண்டுமே 0 இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, நெக்ஸ்ட் இதுல பாருங்க, A ring R is said to be a ring without 0 divisor, without, ஓகேங்களா, சோ இது without 0 divisor, இது with 0 divisor, there exit A B equal 0, either A வந்து 0 இருக்கலாம் or B equal 0 இருக்கலாம், ஓகேங்களா. சோ இது நம்மளுடைய ring without 0 divisor, okay, with and without 0 divisor. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 6 key points இருக்கு. So 6 key points and then இது வந்து நம்ம example அப்படின்னு சொல்லலாம், okayங்களா. இந்த 6 points ல இருந்தே நமக்கு வருமா அப்படி இல்ல. So உங்களுடைய UG and PG நீங்க படிச்சிருப்பீங்க, கண்டிப்பா அதனுடைய இத வந்து materials எடுத்து பாருங்க, கண்டிப்பா 1 or 2 points extra இருக்கும், அது உங்களுக்கு யூஸ்புல்லா இருக்கும், okayங்களா. இதுளுடைய key points, so key points yaan solren appadina nam example properties appdin sonna marandruvom, okay, so adanal dhaan key points solli explain pandren. Idhula vandu pathina first the ring of all 2 into 2 matrix, all 2 into 2 matrix with their elements as integer, okay, and integer is a ring with 0 divisor, okayla. So na solla solla neenga write pantina ungalku material vandu edukkiradhu romba kashtama irukadhu, okay. So ring of all 2 into 2 matrix with their element as integer is ring with 0 divisor, okayla. Appa nama enna solranga, ring 0 divisor, okayla. Appa indha edathula enna eduthukonom, elements, okayla, integer ring without 0, அப்ப 2 into 2 matrixல integerனா ring with 0 divisors அப்படினு வரும், ஓகேங்களா. Next point, the ring என்ன இருக்கு, 1 2 3 4 5, இது எப்படி சொல்லலாம், plus 6 dot 6 is a ring, ஓகேங்களா, ring with 0 divisor, okay, so ring with 0 divisor,
நம்ம எல்லாமே பாருங்க இதுல ரிங் இருக்கு ஓகேங்களா சோ ரிங் இருக்கு இதுல ரிங் வந்து வித் 0 டிவிசரா இருக்கும் அப்படினு சொல்லிருக்காங்க எப்ப அப்படினா +6 0 6 சோ இந்த கான்செப்ட்ல உங்களுக்கு பார்த்தாவே நீங்க புரிஞ்சிக்கலாம் அண்ட் தென் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா real so okay la real integers ellame irukke the ring of integer ring of integer is a ring without zero divisor without zero divisor so eppa appdin pathina real number real okay la rational okay rational and then complex okay rational number and then complex la ring is eppadi irukum appdi pathina zero without zero divisor ah irukum okay la next vandu cancellation law appdi already namakku theriyum so cancellation law adhe kuduthukanga a not equal zero appdi irundha okay la law of ring okay cancellation law of ring ku vandu kuduthirukanga அப்ப ஏ நாட் ஈக்குவல் ஜீரோ இருந்தால் ஏபி ஈக்குவல் ஏசி இது எப்படி ரீட் பண்ணோன்னா பி ஈக்குவல் சி இந்த இடத்துல லெஃப்ட் கேன்சலேஷன் வரும் ஓகேங்களா நெக்ஸ்ட்டு ஏ நாட் ஈக்குவல் ஜீரோ அப்படின்றத நம்ம என்ன ரீட் பண்ணலாம் அப்படின்னா பிஏ ஈக்குவல் சிஏ இது பி ஈக்குவல் சி ஸோ லாஸ்ட் ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் மிஸ்டேக்காக இருக்கும் இது பி ஈக்குவல் சிக்கு ஏ ஈக்குவல் சின்னு ரீட் பண்ணியிருப்பேன் அது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க ஓகேங்களா ஏன்னா இந்த இடத்துல அந்த கண்டிஷன் வருது ஸோ இதேமாரி அதுவும் நினச்சிக்கோங்க நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆர் இஸ் ஏ ரிங் வித் அவுட் ஜீரோ டிவிசர் ஓகேங்களா ஸோ இது ஒரு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் ஆர் இஸ் ஏ ரிங் ஓகே வித் அவுட் ஜீரோ டிவிசர் அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குமே கேன்சலேஷன் ஓகே ஸோ கேன்சலேஷன் லாஸ் ஹோல்ஸ் இன் ஆர் ஓகேங்களா ஸோ ரிங் வித்தவுட் ஜீரோவாக இருந்தால் ஆர் இஸ் ஏ ரிங் வித்தவுட் ஜீரோ டிவிசனாக இருந்தால் கேன்சலேஷன் லா ஹோல்ட் இன் ரிங்காக இருக்கும் ஓகேங்களா ஸோ ஆர் ஓகே நெக்ஸ்ட் ஒன் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் ஸோ இந்த வேர்டிங் வந்து கொஞ்சம் கவனிச்சிருக்க மாட்டீங்க ஸோ இந்த வேர்டிங் வந்து கேட்பாங்க நில் போண்டன்ட் எலமெண்ட் நில் போண்டன்ட் எலமெண்ட்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இஸ் ஆர் ஏ பவர் என் ஈக்குவல் ஜீரோ இந்த என் வந்து பிளாங்க்ஸ் டு இன்டீஜராக இருக்கும் என் டு பிளாங்க்ஸ் டு பாசிட்டிவ் இன்டீஜர் ஸோ ஆல்ரெடி பார்த்துருக்கோம் விசிட் ப்ளஸ்னா எப்படி ரைட் பண்ணோம் விசிட் மைனஸ் என்ன ஓகேங்களா நோட்டேஷன்ஸ்லேருந்து பார்த்து ரைட் பண்ணியிருக்கோம் ஸோ இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது நிப்பிள் டு ஒன் எலமெண்ட்ஸ் ஓகேங்களா அண்ட் தென் ஜீரோ டிவிசராக இருந்தால் நம்மளுடைய கேன்சலேஷன் லா ஹோல்ட் இன் ஆராக இருக்கும் ஓகேங்களா கேன்சலேஷன் ஆல்ரெடி தெரியும் ரிங்கு வந்து இன்டீஜர்ஸ் ரியல் ரேஷனல் காம்ப்ளெக்ஸ் நம்பரில் எப்படி இருக்குன்னா ஜீரோ டிவிசர் வித்தவுட் ஜீரோ டிவிசராக இருக்கும் அதுக்கு முன்னாடி பார்த்த ரெண்டு பாயிண்ட்ஸ் எப்படி இருக்குன்னா ஜீரோ டிவிசர் அதாவது ரிங் வந்து +6 .6 பார்த்தோமா ஸோ அதுவும் 2×2 மேட்ரிக்ஸில் இன்டிஜர்ஸ் ஆஃப் இயர் ரிங் வந்து வித் ஜீரோ டிவிசர்ஸாக இருக்கும் ஓகேங்களா நம்ம நெக்ஸ்ட் வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டெக்ரல் டொமைன் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் கமெண்ட்ஸ் மூலயமா அதிகமாக தெரிவிச்சிருந்தீங்க ஆனால் கமெண்ட்ஸ் மூலயமா அதிகமாக தெரிவித்த உங்களுக்கு நான் வந்து ரிப்ளை பண்ண முடியலை ஸோ நேரம் பற்றாக்குறை காரணமாக ஒரு சில பர்சனல் ஒர்க் இருக்குது ஸோ அந்த பர்சனல் ஒர்க் காரணமாகவும் உங்களுக்கு நீங்கள் கேட்குற ஒரு சின்ன சின்ன இதுக்கு வந்து என்னால் ரிப்ளை பண்ண முடியல பார்க்க முடியுது பட் அது வந்து ரிப்ளை பண்ண முடியல ப்ராப்பரான டைம் வரும்போது அதாவது சாட்டர்டே சண்டே வரும்போது கண்டிப்பாக உங்களுடைய ரிப்ளேஸ் ஓகேங்களா உங்களுக்கு ரிப்ளை வந்து நான் கண்டிப்பாக கொடுக்குறேன் ஓகேங்களா அண்ட் தென் உங்களுக்கு யூனிட் வைஸ் மெட்டீரியல் வேணுமா ரெடி ஆயிடுச்சு ஸோ யூனிட் வைஸ் மெட்டீரியல் ஃபஸ்ட்டு அண்ட் செகண்டுக்கு ரெடியாக இருக்குது அண்ட் தென் அதிகமாக வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அதிகமாக கேட்டிருந்தீங்க ஸோ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்க்கும் ப்ராசஸில் இருக்குது அண்ட் தென் ஃபஸ்ட் யூனிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 451 மார்க்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு செகண்ட் யூனிட்டும் ரெடி ஆயிடுச்சு அண்ட் தென் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா 9 அண்ட் 10 ரெண்டு யூனிட்டுக்குமே ரெடி ஆகிட்டு இருக்கு மேபி நெக்ஸ்ட் வீக்கில்
இந்த சாட்டர்டே சண்டேக்குள்ளே ரெடி ஆகிடும். ஓகேங்களா? ஸோ அது வந்து நீங்கள் பெறதுக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் சென்ட் பண்ணுங்கள். அந்த மெட்டீரியல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 30 ருபீஸ், ஏன்னா அந்த கொஞ்சம் ஒர்க் ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுனால ஸோ அதுக்கு அமௌண்ட் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? ஸோ மினிமம் டைம்னால நான் கொடுத்து ரைட் பண்ணுறேன். ஸோ அதுக்காக அமௌண்ட் அது பார்த்தீங்கன்னா மினிமம் அமௌண்ட்டு தான் 30 ருபீஸ். ஓகேங்களா? வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஷேர் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கிங்க. ஓகே, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.